இன்னைக்கு நாளோட சிறப்பு என்ன அப்படின்னா ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். காற்று மாசுபாடு, ஒலி மாசுபாடு, நீர் மாசுபாடு, மண் மாசுபாடு அப்படின்னு நமக்கு தெரியாமலேயே நம்ம மூலமாவே இந்த சுற்றுச்சூழல் மாசுபாடு அடைஞ்சிட்டு இருக்கு. அதை பத்தின விழிப்புணர்வை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமா கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இந்த பூமியும் இயற்கையும் நமக்கானது மட்டும் கிடையாது, எல்லோருக்கும் பொதுவானது. நமக்கு அப்புறம் வரக்கூடிய சந்ததியினருக்கு ஆரோக்கியமான வளமான பூமியை தான் நாம அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். அதனால பல மரங்கள் நடுறதை விட ஒரே ஒரு மரத்தை நட்டு பராமரிச்சா கூட போதும். முக்கியமா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னாலே சுற்றுச்சூழலை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா பாதுகாக்க முடியும்.